ஒரு 20 வருஷமா பாத்தீங்கன்னா ஒரே ஸ்டேட்டப்ல அழகான சூப்பும் அருமையான சமோசாவும் போட்டுட்டு இருக்காங்க நம்ம பாய். நமக்கு தெரிஞ்ச தொழில அப்பா கற்றுக் கொடுத்தது தான் கால் சூப்பு முழுசா போடணுன்ற கான்செப்ட். எப்போதுமே முழுசாக தான் இங்கே பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் வாங்குவாங்க. பீஸ் போட்டாலும் இங்கெல்லாம் வாங்க மாட்டாங்க. கால் வந்து 120 ரூபா. முழு கால் வந்துருமா? முழு கால். சாதா சூப்பு சாப்பிட்டா 30 ரூபா. சமோசா 25 ரூபா. மட்டன் சமோசா எப்பயுமே கால் சூப் நல்லா இருக்கும். ஆட்டுக்கெல்லாம் நல்லா தானே இருக்கு எப்பயுமே. எப்படி இருக்கு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டுங்க. இது சரியான சாஃப்டா இருக்குங்க, உடஞ்சி உடஞ்சி விழுதுங்க பாருங்க. ஹலோ வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ். சொல்லி கேட்டிங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து பண்ணிட்டு இருக்க மக்களே. ஸோ பாண்டிச்சேரி வந்தால் ஈவினிங்கில் முக்கியமான விஷயம் ஒரு ஸ்நாக்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸ் ஸ்பாட் இருக்கும். அதில் ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு நம்ம வந்திருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா எம்ஜி ரோடு சின்ன கடை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா AR Rahman ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க பிஸ்மில்லா சூப் சென்டர் அப்படின்ற ஒரு ஆட்டுக்கால் சூப் சென்டருக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்ம சென்னையில் வந்து பண்ணுவாங்க அந்த ஆட்டுக்கால்லாம் சின்ன சின்ன எலும்பீஸ்லாம் போடுவாங்களா, இங்கெல்லாம் எப்படின்னா கால் முழுசாக போடுவாங்க. அதாவது முழுசாக கிடைக்கும் கால், சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். அது ஒரு காரணம். அண்ட் மட்டன் சூப் ரெகுலர் சூப்புமே இருக்குது, எக் சூப் இருக்கு, அதே மாதிரி மட்டன் சம்சா இதுவுமே இருக்குது. இது எல்லாமே வந்து பண்றாங்க. ஒரு சின்ன செட்டப் தான். ஒரு 20 வருஷமா பாத்தீங்கன்னா ஒரே செட்டப்ல தரமா வந்து அழகான சூப்பும் அருமையான சமோசா போட்டுட்டு இருக்காங்க நம்ம பாய். நம்ம இங்க தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம போய் ட்ரை பண்ணணும், ஒவ்வொன்றா ட்ரை பண்ணுவோம். முதல்ல பாய்ட்ட போய் பேசுவோம், பேசி கடையில் என்னென்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நானும் சாப்பிட்டு அப்படின்னு சொல்றேன், பப்ளிக் வந்து வாங்கி தரேன். ஸோ வாங்க முடியல போலாம். பாய் உங்க பேரு, நம்ம கடை பேரு, எவ்வளவு வருஷமா அந்த கடை? 20 வருஷமா இருக்குது. கடை பேர் பிஸ்மில்லா ஆட்டுக்கால் சூப்பா. ஆட்டுக்கால். இந்த ஊரை தவிர வேற ஊருக்குலாம் போனா அந்த கால் அப்படின்ற விஷயம் இல்லாம எலும்பு போட்டு போட்டுறான். உங்க ஊர்ல மட்டும் எப்படி அந்த கால் போட்டு போடுறீங்க? கால் எலும்புனா வெறும் சூப் போடுவாங்க. சில பேர் கால் போட மாட்டாங்க. நான் கால் போட்டு சூப் ஆட்டுக்காலோட. சரி, நான் இப்போ நம்ம கடையில் என்னென்னலாம் ஐட்டம்லாம் இருக்கும் நம்ம டிஷ்ல? ஆட்டுக்கால் சூப்பு, மட்டன் சமோசா, முட்டை சூப், 3 ஐட்டம் தான். கால் வந்து 120 ரூபா. 120 ரூபா. ஒரு முழு கால் வந்துருமா? முழு கால். சூப்போடையா? சாதா சூப்போட. சாதா சூப்பு சாப்பிட்டா 30 ரூபா. 30 ரூபா தான் ஒரு சூப்பு. சமோசா 25 ரூபா. மட்டன் சமோசா. முட்டை சூப்னா என்ன பண்ணுவீங்க? முட்டையை அவிச்சு கட் பண்ணி போட்டு. நம்ம கடை எந்த நேரத்தில் இருந்து இருக்கும்? 5 மணிலேருந்து 10 வரைக்கும். கடை ஓனர் யாரு? கடை ஓனர் பாய் தான் ஓனரா? அப்போ அவர்கிட்ட 2 வார்த்தை பேசிப்போம். மக்கள் எப்படி திரும்புங்க? 2 பேரும் பிரதர்ஸ்ன்னு நினைச்சேன் நான். சூப்பர் மக்களே, நம்ம பாய் தான் ஓனர். சாமி பாய் அலைசலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறோம். என் பேர் ஹாஜா மைதீன். இந்த பிஸ்னஸ் நம்ம தகப்பனார் காலத்துலேருந்து, எங்கள் அப்பா காலத்துலேருந்து இதுதான் செய்யும். அவங்க ஆமாம். அவங்க வெளிநாட்டில் இருந்தவங்க. அந்த பாலிங்க இங்கே போட்டு நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். எந்த நாட்டில்? அவங்க தாய்லாந்தில் இருந்தாங்க. சூப்பு கடையில் அவங்க வந்து சமைக்கிறதுல பெரிய ஒரு இது உள்ளவங்க. ஆமாம். நமக்கு தெரிஞ்ச தொழில அப்பா கற்றுக் கொடுத்தது இதுதான். அதை வச்சு அப்படியே காலத்தை ஓடிட்டு இருக்கு. மக்கள் எப்படி வரவேற்பு தராங்க? நல்லா இருக்குது. நமக்கு உள்ளது கடவுள் ஆண்டவன் கொடுப்போம். அவ்வளோதான். கடை பேர் மாதிரியே பிஸ்மில்லான்னு ஆரம்பிக்கிறது தான். அவ்வளோதான். இன்றைக்கி எவ்வளவு நமக்கு தேவையோ நமக்கு உள்ளது ஆண்டவன் கொடுப்போம். கடை ஆரம்பிக்கும் போது வண்டி கடை தானே? இப்போ அதே வண்டி தான். அதே வண்டி தான். 20 வருஷம் இதே வண்டியில் தான் நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். இதில் இந்த கால் சூப்பு இந்த முழுசா போடணுன்ற கான்செப்ட் எவ்வளோ நாளாக அதை பண்ணுறீங்க? இது எப்போதுமே அதே தான். எப்போதுமே முழுசாக தான் இங்கே பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் வாங்குவாங்க. பீஸ் போட்டாலும் இங்கெல்லாம் வாங்க மாட்டாங்க. கண்டுக்க மாட்டாங்க. முழுசாக தான் இருக்குது. மட்டன் சம்சா, கறி சம்சாலாம் நம்ம நோம்பு டைமில் பார்ப்போம். ஆமாம். உங்கள் கடையில் பொதுவாகவே இது எப்போவுமே இருக்குது? எப்போதுமே போடுவோம். அதான் எப்போவுமே இருக்கும். எப்போதுமே தான். சம்சா சூப்பு அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த இடம் எந்த இடம்? இது வந்து காந்தி ரோடு, AR Rahman ஸ்ட்ரீட் ஸ்கூலுக்கு நேர் எதிராப்புல இருக்கும். ஸ்கூல் தான் லேண்ட்மார்க் சொன்னாலே தெரியும். ஆமாம். ஆனால் உங்கள் கடையை சொன்னாலே எல்லாரும் தெரியும். ஆமாம். பிஸ்மில்லான கடை இருந்தாலே இந்த AR Rahman நேர் எதிர நம்ம கடை வண்டி தான் இருக்கும். என்ன நேரத்தில் என்ன கடை இருக்கும்? 5:30 மணிலேருந்து நைட்டு 10 மணிக்குள்ளே. 10 மணி அவ்வளோ. கால்னால் எவ்வளோ நேரத்தில் கால் வந்தால் கடை? காலை வியாபாரத்தை அந்த மாதிரி ஒரு நேரத்தில் 7 மணிக்கு முடியும், 8 மணிக்கு முடியும், ஒரு நேரத்தில் 10 மணி வரைக்கும் இருக்கும். வியாபாரத்தை அந்த மாதிரி அதுமாரி ஓடிட்டு இருக்கு. ஏன்னா உங்கள் கடையில் யாராவது சாப்பிட்டுட்டு இது ரொம்ப பிடிச்சிருக்கு யாராவது வாழ்த்திருக்காங்களா? ரொம்ப நிறைய பேர் வாழ்த்திருக்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ளே வாழ்த்திட்டு போயிருப்பாங்க. நம்மகிட்ட சொல்லிக்க நல்லா இருக்குதுங்க, நீங்கள் எல்லாம் சாப்பிட்டா இங்கே நல்லா இருக்குது. ரொம்ப பெருமையான இதெல்லாம் வச்சுக்க மாட்டோம். நம்ம இன்னைக்கு எதையோ அது வந்து நம்ம நல்லபடியாக கொடுக்க வேண்டியதான். அவ்வளோ நீங்கள் சாப்பிட்டு அவ்வளோதான். தேங்க்யூ ஸோ மச். மக்களே வாங்க நம்ம பேர் பேசுவோம். நான் ஒரு 2 or 3 டைம்ஸ் வந்துட்டேன். நல்லா இருக்குனால தான் சம்சாவும் நல்லாயிருக்கும், சூப்ஸும் நல்லாயிருக்கும். மோஸ்ட் ஆஃப் நான் என் ஒய்ஃப் பிடிக்காது, நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். கால் எப்பயுமே கால் சூப் நல்லா இருக்கும். ஆட்டுக்கெல்லாம் நல்லா தானே இருக்குது எப்பயுமே. பாயா மாதிரி இல்லாத ஒரு டேஸ்ட். ஆமாம், ஆட்டுக்கடை எப்பவுமே நல்லா இருக்கும். ஆனால் அந்த காலோட சூப்பு ஒரு 100 ரூபி 120ன்றது ஒரு நல்ல பெஸ்ட்டு தான். அந்த ரேட்டுக்கு பெஸ்ட்டு தான். நல்ல பெஸ்ட். நான் லைனில் வரும்போது பார்த்தேன். இப்போ சரி எப்பயும் நான் வெளியில் போய் சாப்பிடுவேன் முழுவத்தில். சரி இங்கே இருந்தால் சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுருக்கேன். எப்படி இருக்குது சூப்பு? சாப்பிட்டீங்க? பரவாயில்ல, சாப்பிட்லாம். கறி சமோசா நல்லா இருக்குது. இங்கே முழுவத்தில் இருக்கிற மாதிரி தான் இங்கே நல்லா இருக்குது.
நல்லா தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது. ஸோ மக்களை இப்போ வந்து நம்ம ரிவ்யூ போர்ஷன் வந்துட்டோம். இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2 வகையான சூப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமோசா இதெல்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ முதல்ல என் முன்னாடி இருக்குது யாருன்னு கேட்டிங்கன்னா முட்டை சூப்பு. இது முட்டையை துண்டு வெட்டி பாருங்கள், இதை உடச்சி விட்றேன், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். முட்டையை துண்டு வெட்டி அழகாக சூப்பில் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து இருக்குது பார்த்தீங்கன்னா சமோசா. இது வந்து சாதா சமோசா இல்லை, மட்டன் சமோசா. மக்களே உள்ளே வந்து மட்டன் இருக்குது, இந்த பாருங்கள் காட்டுறேன், பாருங்கள் மட்டன் கறிகளோடு இருக்குது. இவன் எப்படியே இருக்கட்டும், ஒன்று ட்ரை பண்ணுவோம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அழகான ஆட்டுக்கால் சூப்பு. ஐயா வேறு மாதிரி இது, அதாவது கீழ்ப்பகுதி மேல் பகுதி 2 பகுதியும் மொத்தமாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அதை ட்ரை பண்ணணும். இப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், சம்சா எடுப்போம். சமோசா கொஞ்சம் எடுத்துருக்கேன். சூப்பராக இருக்குது. அது கறி தாராளமே போட்டுக்காரு. 25 ரூபா மட்டன் சமோசா. நல்லா டேஸ்ட் வைஸ் இட்ஸ் ரியலி குட், நல்லா இருக்குங்க. எடுத்து நாங்கள் ஆக்சுவலி நோம்பு கஞ்செல்லாம் அப்படி தான் ஊர் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். அதே மாதிரியே பண்ணி அருமையான சூப்பு நல்லா இருக்கும் போல். சூப் ஃப்ளேவர் பட்டனே இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது. வாங்க முதல்ல வெறும் சூப்பு சாப்பிடுவோம். நல்லா ஸ்பைஸியாக புதினா லீஃப் வாசத்தோட ஒரு மாதிரி நல்ல இந்த கோல்ட் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல சூப்பு. ஆஹா, முதல்ல அந்த பாயாவை தான் சாப்பிடணும் மனசு சொல்லுது. எலும்பு தனியாக வந்துடுச்சு, எலும்பு முடிஞ்சிடும். அவ்வளோதான் போல். உள்ளே இருக்க சதையை அப்படியே உறிஞ்சு எடுத்தாச்சு. அதாவது உள்ளே இருக்க அந்த பொன் மரம் நல்லா இருந்தது. ஐயோ இப்படி தூக்குவோமா, சரியான சாஃப்டாக இருக்குங்க, உடஞ்சி விழுதுங்க பாருங்கள். போ எப்படி இருக்கு பாருங்களேன். செம்ம டேஸ்ட்டுங்க இது. நல்லா அந்த பாருங்களேன், அந்த பாயா பீஸு அப்படியே ஜெலீஷியஸாக இருக்குது, அதாவது ஜெல்லி மாதிரி அழகாக இருக்குது. அந்த சூப்பில் நல்லா ஊறி நல்ல குக்காகி அப்படியே சாஃப்ட் அப்படி வச்சா வந்துடும். உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன். அவ்வளோதான், கடிக்கவே வேணாம், உறிஞ்சா வந்துடுது. சரியான டேஸ்ட்டு. நிஜமாக வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷில் ஒன்று இந்த ஆட்டுக்கால் பாயா. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். அது சூப்பில் போட்டு தராங்க. 120 ரூபீஸ்க்கு சூப்பு பாயா 2 சேர்த்து கொடுக்குறாங்க. பட் எனக்கு அடினா நிஜமாக ஒர்த்து. ஏன்னா வந்து பாயா மட்டுமே நான் இடத்துல சென்னையில் வந்து 150 ரூபாய் சாப்பிடுவோம். இது வந்து நான் முழு காலோட அப்படி சாப்பிட்றது சீரியஸ்லி அல்டிமேட்டாக இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஊற்றிடுச்சு, இதை குடிச்சிடறேன். அடுத்தீங்க வாங்க முட்டை சூப் சாப்பிடுவோம். என்ன பண்ணணும், முட்டை சூப்பை இப்படி அமுக்கி விட்டணும். அமுக்கி விட்டிங்கன்னா என்ன ஆகும், அந்த முட்டையெல்லாம் தனித்தனியாக அப்படி பிரிஞ்சிடும். இப்போது இப்படி ஒன்று தூக்கி இப்படி சாப்பிடணும். நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க ஆக்சுவலி சூப்பு. அதாவது அந்த ஆக்சுவலாக எக்ஸாக்டாக என்ன இருக்குமோ அது மட்டும் தான் போடுறாங்க. லெக்கை தவிட்டு இந்த எலும்பு அந்த மாதிரி விஷயம்லாம் எதுவுமே போடல. அதாவது லெக்கு சுற்றி இருக்க ஃபேட் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னாங்க. அழகாக அது மட்டும் தான் போட்டிருக்காங்க. சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் ஒரு மாதிரி ஸ்பைஸியாக காரசாரமாக கோல்டுகள்லாம் அடித்து வரட்டி விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கடையில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், உங்களுக்கு பிடிக்கும். ஒரு 20 இயர்ஸாக வந்து பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் இவ்வளோ வருஷமாக வந்து ஸ்டாண்ட் பையாக ஒரு வருஷமாக பண்ணுறாங்கன்னா பப்ளிக்கோட சப்போர்ட் இருக்குது, அதனால தான் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிக்கலாம், உங்களுக்கு என்ன பிடிச்சுன்னு சொல்லிட்டு மாங்க மாஸ்டர் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மக்களை இதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடியுது. ஸோ வந்து சாப்பிட்டோம், சூப் நல்லா இருந்தது. அதில் முக்கியமாக அந்த கால் இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்லா சரியான டேஸ்ட்டாக இருந்தது. நல்ல சாஃப்டாக குக்காக இருந்தது. அல்டிமேட் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம பாய் தான் பண்ணுறாங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கடை MG ரோடு இங்கே தான் இருக்கிறோம். அண்ட் பாய்க்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறோம். பேமெண்ட்லாம் பண்ணியாச்சு. பை டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு பை. நல்லது. அந்த லெக்கு நல்லா அருமையாக குக்காக இருந்தது. எனக்கு இப்படியே பண்ணுங்க. தேங்க்ஸ் பை. அண்ட் மக்களை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஒரு டேஸ்டியாக நீங்கள் சூப் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாண்டியில் இது ஒரு பெஸ்ட் ஷாப்பு. பிஸ்மில்லா சூப் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. AR ரஹ்மான் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. மேப் லொகேஷன் நான் கீழே போட்டுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு போய் ஜாலியாக வந்து சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றது மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? ஸோ வாட்ச் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் பக்கோடா பாய். டாடா. 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இந்த விவரம் தான் என் மூலதனம்.